நாள் முதல் இந்த நாள் வரை எதுவும் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். வணக்கம் அன்புறவர்களே, பிரபு பிளம்பர் மீடியா யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்னைக்கு என்ன செய்ய இருக்கிறோம்னாக்க, தமிழ் ஊடகத்தில் தமிழ் யூடியூப் சேனலில் பிபிஆர் பைப்பை வச்சு சாக்கெட்டு ஹீட்டரை வச்சு தான் நம்ம வந்து மோல்டிங் பண்ணியிருக்காங்க. சாக்கெட்டை வச்சு தான் ஹீட் பண்ணி கப்ளிங்கோ டீயோ ஜாயின்ட் சாட்டியிருக்காங்க. நாம் என்ன செய்ய போகிறோம்னாக்கா, புதுமையாக பட்டு வெல்டிங் பண்ணுறது எப்படின்னு செய்ய போகிறோம். பட்டு வெல்டிங் பிபிஆரில் பண்ணுறது சாத்தியமா? தமிழ் யூடியூப் சேனல்களில் முதல் முறையாக, வெளிநாட்டுகளில் இதை செஞ்சுருக்கிறாங்க. அதில் நிறையா வந்து யூடியூப்பில் இருக்குது. தமிழில் நான் நிறைய தேடி மட்டும் கிடையாது. புதுமையாக முயற்சி செஞ்சு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நம்ம ஹீட்ரு எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்மளுடைய ஹெச்டிபி வீடியோக்காக யூஸ் பண்ண பயன்படுத்தின ஹீட்ரு தான். இதை பற்றி முழு டீட்டெயில் வேணும் இந்த மிஷினை பற்றி அப்படின்னாக்கா, நம்மளுடைய பின்னாடி உள்ள வீடியோ தேடி பார்த்துங்க. அதில் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் மேலும் மிஷினை பற்றி சொல்லி நேரம் கடத்தோம்னா நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் முழு பைப்பும் முறிக்கிறோம். அதையுமே பைப்பு கட்டரை வச்சு தான் முறிக்கிறோம். இதே வந்து நம்ம கீஸ் வச்சோ ஒரு ஃப்ரேம் வச்சு வெட்டும்போது ஃபினிஷிங் வராது. இது பிபிஆர் பைப்பு. ஃபினிஷிங் நீட்டாக இருந்தால் தான் பட்டு வெல்டிங் பண்ணும்போது கிளியர் கட்டாக ஓட்டும். அதனால் இந்த மாதிரி பைப் கட்டர் இருந்தால் மோஸ்ட்லி யூஸ் பண்ண பழகுங்க. பைப்பு கட்டரை வச்சு நம்ம பைப்பை கட் பண்ணியிருக்கோன்னா பைப்பினுடைய ஃபினிஷிங் எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்கள். இது கம்பெனியினுடைய மோல்டு. இது நம்ம பைப்பு கட்டரை வச்சு கட் பண்ண ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஜாயிண்ட் அடிக்கும்போது ஒரு 100 கூட டிஃப்ரெண்ட் வராது. பாருங்கள் நேர்களே, 2 துண்டு பைப்பு 2 பக்கமும் செட் பண்ணியிருக்கிறோம். இதனுடைய கேப் எங்கேயாவது இருக்குங்களா? பைப்பு 0 சூட் ஆகுது பாருங்கள். இந்த பிபிஆர் பைப்பில் இந்த ப்ளூ கலர் கோடு இருக்குது பாருங்கள். இந்த கோடு மேட்ச் ஆகணும். இந்த லைன் மேட்ச் ஆனால் தான் பைப்பு பெறலாமல் இருக்குன்றது பொசிஷன். பிபிஆர் பைப்பு இப்போது பட்டு வெல்டிங் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து மிஷினில் 0 பொறுத்துனா மட்டும்தான் இது பட்டு வெல்டிங் அடிக்க முடியும். இது வந்து ஒரு ஜாயிண்ட் சாக்கெட்டை நீங்கள் வச்சு அடிச்சிங்கனாக்க, ஒரு ஜாயிண்ட் சாக்கெட்டினுடைய விலையே கப்ளிங்கினுடைய விலையே இது வந்து 75 mm. கப்ளிங்கினுடைய விலை கிட்டத்தட்ட 400 ரூபாய்க்கு மேலே வரும். ரொம்ப ஹை குவாலிட்டி பைப்பு, ரொம்ப ரேட் எக்ஸ்பென்சிவான பொருள் இது. அதனால் பட்டு வெல்டிங் பண்ணால் உங்களுக்கு ஜாயிண்ட் சாக்கெட்டு தேவைப்படாது. ரெண்டாவது லைனினுடைய ஃப்ளோவும் குறையாது. அதுக்கு தான் பட்டு வெல்டிங் பண்ணி காட்டுறது. இது போல் மிஷின்லாம் கிடைக்குமான்லாம் யோசனை பண்ணாதீங்க. சாதாரணமான இரும்பு பிளேட் இருந்தாலே நம்மளால் பண்ண முடியும். நம்மக்கிட்ட மிஷின் உபகரணங்கள் இருக்குது. அதனால் செஞ்சு காட்டுறேன். வாங்க எப்படி பட்டு பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இதில் ஹீட்டரை பொருத்தியாச்சு. இது பேர் பிளேட் ஹீட்டர். இதே அளவுக்கு இரும்பு உலோக தகுடு இருந்தால் போதும் நமக்கு பட்டு பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஹீட்ரு இருக்கணும்னு கூட தேவை கிடையாது. ஐடியா தான் முக்கியம். இப்போ பட்டு பண்ணும்போது பிபிஆர் பைப்பு உருகி வர்றதை பாருங்கள். இதில் கையை எதுவுமே வைக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதுமாரி ஒயர்லாம் இருந்துச்சுன்னா ஒயர்லாம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். கையில் படக்கூடாது, பிளேட்டில் படக்கூடாது. வேலை செய்கிறது பிரச்சனை இல்லை, சேஃப்டி தான் முக்கியம். ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். பைப்பு பட்டு பண்ண மாதிரி தெரியாது, ஒரு ஓரிங் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு மெல்ட் ஆகி வந்துட்டு முதல்ல மிஷினை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே வாங்க. பாருங்கள், இந்த பைப்பில் உள்ள ஓரின் பாருங்கள். ஓரின் அடித்த மாதிரி எல்லா பக்கட்டும் மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இதை வந்து இப்போ நம்ம பட்டு பண்ண போகிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக பட்டு பண்ணோம். பாருங்க,
பைப் வந்து பட் ஆகிடுச்சு, 2 பக்கமும் விரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஒரு ஜாயிண்ட் கப்ளிங் அடிச்சிங்கன்னா இந்தளவுக்கு நீட்னஸ் வராது. பிபிஆர் பைப்பில் 2 பக்கமும் உருக்கி ஒட்டியிருக்கேன் பாருங்கள், ஹெச்டிபி பைப் மாதிரி. இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வெறும் 75 mm பைப் மட்டும் இல்லை, நம்ம 3 விதமான பைப் அடித்து காட்ட போகிறோம். இந்த ஹீட்டரில் அதுக்கு உண்டான முகாந்திரமே கிடையாது செய்கிறதுக்கு. அந்த வேலையை கூட நம்ம எப்படி ஐடியா பண்ணி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுத்தது 50 mm பைப்பு, அதாவது 1.5 பைப்பு. என்னடா ஒயிட் கலரில் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து ட்ரிங்கிங் வாட்டருக்கு யூஸ் பண்ணுற பிபிஆர் பைப்பு. அதேமாரி ஹாட் வாட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப இந்த மெட்டீரியலோடைய திக்னஸ் கூட. 50 mm பைப்பு, 1.5 பைப்பு எப்படி பட்டு வெல்டிங் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஹெச்டிபியில் நிறையா பண்ணி காமிச்சிருக்கோம். பிளாக் பைப்பில் பிபிஆரில் பண்ணுறது தான் முதல் முறைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 50 mm பட்டு பண்ணி காமிக்க போகிறோம், பாருங்கள். வேலை செய்கிறதுலாம் பிரச்சனை இல்லை, ரொம்ப கேர்ஃபுல். இப்போ நமக்கு தேவையான அளவு உருகி வந்துருச்சு. வாங்க பட்டு பண்ணி பார்ப்போம். பாருங்கள், 50 mm பைப்பு பட்டு பண்ணி காமிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் என்னன்னாக்கா, ஃபிட்டிங்ஸை சேவ் பண்ணி வேலை செய்கிறது தான் ஒரு கிரிட்டிக்கலான ப்ளம்பருடைய வேலை, ஒரு நல்ல வேலைக்காரனுக்கு அடையாளம். கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு வேலை செய்ய போகிறோம், ஒரு 50,000க்கு ஜாமான் எழுதி கொடுக்குறோம். அதை வச்சு நம்ம எப்படி வேலையை கொண்டு போகிறோங்கிறது இல்லை. வீட்டுக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேவ் பண்ணுற அளவுக்கு வேலை செய்ய முடியும். ஃபிட்டிங்ஸை நிறைய குறைச்சி வெறும் பைப்பில் எல்லாமே மேக் பண்ண முடியும். அதுதான் பிரபு ப்ளம்பர் மீடியானுடைய வேலை. எந்த அளவுக்கு சேவ் பண்ண முடியும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அல்லாத வெளியில் உள்ளவங்க நம்மளுடைய சேனலில் பார்த்தாலும் பயனடைவாங்க கண்டிப்பாக. பாருங்கள், 50 mm பைப்பு பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு கப்ளிங்கோட விலைன்னு எவ்வளோன்னு நான் சொல்லியிருக்கேன். பிபிஆரில் எல்லா ஃபிட்டிங்ஸுமே ரொம்ப காஸ்ட்லி. அப்போது அந்த ஃபிட்டிங்ஸ் சேவ் பண்ணுறதுக்கு என்ன ஐடியா, அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். பாருங்கள், கிளியராக வந்து நமக்கு பைப்பு பட்டு ஆகிடுச்சு. அடுத்தது 32 mm எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 1 inch பைப்பு பாருங்கள் உறவுகளே, 3வது பைப்பு 32 mm, அதாவது 1 inch பைப்பு பட்டு வெல்டிங் அடித்து காட்ட போகிறோம். பாருங்கள் எப்படி அடிக்கிறதுங்க. ஒரு இன்ச் பைப்பு எப்படி எளிமையான முறையில் பட் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஏன்னா ஜாயிண்ட் சைட் வச்சு தான் எல்லோரும் பொறுத்துவாங்க. 1 inch பட்டு பண்ணி யாரும் காமிச்சதே கிடையாது. நம்ம பிரபு ப்ளம்பர் மீடியா நேயர்களுக்கு மட்டும் பிரத்யேகமாக காட்டுறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு. அதாவது மெட்டீரியல் சேவ் பண்ணுற கான்செப்டில் தான் நம்ம இந்த வீடியோவை பண்ணுறோம். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரபு ப்ளம்பர் மீடியாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எளிமையான பிள்ளைகள் நாங்கள் இந்த சேனலை உருவாக்கி இன்றைக்கி ஓரளவுக்கு மேலே கொண்டு வந்திருக்கிறோம். இன்னமும் மேலே போகணும். ஏன்னா குறுகிய காலத்தில் நிறைய வியூஸ் போயிருக்கு நம்மளுடைய சேனலுக்கு. சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருந்தாலும் பார்வையாளர்கள் நிறையா இருக்குதுங்க. பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. சின்ன சின்ன சேனலை வளர்த்து விடுங்க. வளர்த்து விட்டால் மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது மூலமாக வருமானம் சம்பாதிக்கிறதோ
அல்லது இந்த சேனலை க்ரோத் பண்ணி பெரிய அளவில் நம்ம போகணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, புதுசாக வேலைக்கு வரக்கூடியவங்க ப்ளம்பிங் வேலையா அப்படின்னு சீப்பாக நினைக்கக்கூடியவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ப்ளம்பிங் வேலைங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷனில் சாதிக்காத ஆளே கிடையாது. எல்லா விதமான தொழிலும் பயன்பாட்டு உள்ள தொழில். ஒரு தொழிலை கற்றுக்கிட்டு தெரிஞ்சவங்களுக்காக நம்ம இந்த வீடியோ எடுக்க கிடையாது. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்காக தான் வீடியோ எடுக்கிறோம். அதேமாரி நம்மளுடைய ஷார்ட் வீடியோவில் நிறையா பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபிட்டிங்ஸை பற்றின நாலேஜ் நிறையா கொடுக்குறோம். தெரியாத ஃபிட்டிங்ஸ், அரிய வகை ஃபிட்டிங்ஸ் உடனே இருந்ததுனாக்கா நம்ம உடனே ஷார்ட் வீடியோ எடுத்து நம்ம பண்ணுறோம். இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்து நிறைய பேர் புது விதமான ஃபிட்டிங்ஸை கற்றுருக்குறாங்க. புதுசாக சொல்கிறீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றாங்க. நம்ம தெரிஞ்ச 100 பேருக்காக நம்ம வீடியோ பண்ணல, தெரியாத ஒரு ஆளுக்காக தான் நம்ம வீடியோ பண்ணுறோம். அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிரபு பிளம்பர் மீடியாவை ஆதரிங்க. நன்றி.